ஏர்லி மார்னிங் எழுந்திரிச்சாச்சு. ஏன்னா சர்ச்சுக்கு கிளம்பணும். சரி கிளம்பியாச்சு. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறீங்கன்னா சர்ச் போயிட்டு வந்துட்டு என்ன சமைச்சு சாப்பிட்றோங்கிறது தான். வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். தேங்க்யூ. செரி மாதிரி இருக்குல்ல, சாப்பிட்லாம். ஏன் ஒரு வழியாக சண்டே சமையல் முடிச்சாச்சுங்க. இதில் இங்கே எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நீ சாப்பிட வேண்டியது தான். யார் யார் வீட்டில் எப்போதுமே கார்ட்டூன் ஓடிட்டுருக்குங்கிறத கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எப்போதுமே கார்ட்டூன்ஸ் தான். சரிங்க, நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன சமைச்சிங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய். இல்லைனாலே நேற்றெல்லாம் அடிச்சுட்டு கிடந்தாங்க. இதாச்சும் கொஞ்சம் கையெல்லாம் கிழிக்கும். அதுதான் தரணும்.
எதுக்கு இலை கேர்டு வேணுமா? இலை எதுக்குன்னு கேட்டேன். சும்மா